இன்னைக்கு நம்ம சுஜாதா ஸ்பெஷல்ல இன்னொரு சிறுகதையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சிறுகதையோட பெயர் வாஷிங் மிஷின். என் பேர் சந்தோஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது த புக் டாக் வித் சந்து. எல்லாருக்கும் புத்தகம் படிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தரணும் அப்படிங்கிறது தான் இந்த சேனலோடைய நோக்கம். வாங்க நம்ம இப்போ ஸ்ட்ரெயிட்டாக கதைக்குள்ள போகலாம். சாவித்ரி அன்னைக்கு காலையில் அவங்க குழந்தைக்கு ஆம்லெட் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பவே அவங்களுக்கு நிறைய வேலை சைடில் போயிட்டு இருக்கு. இது இல்லாமல் ஃபோன் வேற அடிச்சுட்டே இருக்கு. அவங்க ஹஸ்பண்டை பார்த்து கேட்குறாங்க, எனக்கு இவ்வளோ வேலை இருக்கு, நீங்க எதனா ஒன்று எனக்கு ஒத்தாசையா இருக்கக்கூடாதா, அந்த ஃபோனையாவது எடுத்து பேசுங்களேன் அப்படிங்கிறாங்க. அவரோ நியூஸ் பேப்பர் வச்சுட்டு பேன் அதே பார்த்துட்டு இருக்காரு. இவங்க பேசுறத காதில் வாங்குற மாதிரியே தெரியல. இவங்க கடுப்புல ஃபோன் எடுத்து பேசுறாங்க. எங்க உங்களுக்கு தான் ஃபோன் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு தான் ஃபோனா, நான் இல்லைன்னு சொல்லி வீட்டுல அப்படின்னு சொல்றாரு. எனக்கு காலங்காத்தாலே என்னால பொய்லாம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, சாவித்ரி பொய் சொல்றதுக்கு நேரம் காலம்லாம் பார்க்க கூடாது சாவித்ரி அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயம் பார்த்து பேப்பர் வாங்குறவங்க வீட்டுக்கு வராங்க. அவர் கேக்குறாரு, அம்மா பேப்பர் இருக்காமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க எப்பா பேப்பர்லாம் இல்ல, ஆமா உங்க ஒய்ஃபை வேலைக்கு கூப்பிட்டு இருந்தானே வரலையா அவங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லம்மா அவளுக்கு நிறைய இடத்துல வேலை இருக்கு, அடுத்த மாசம் தான் முடியுது, ஒரு இடத்துல முடிச்ச உடனே 1ஆம் தேதியில இருந்து இங்க வந்துருவா அப்படின்றாங்க. ஐயோ 1ஆம் தேதி, அவ்வளவு நாளுக்கு நான் என்ன பண்றது, இங்க எனக்கு ஒண்ணுமே வேலையே ஓடலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. அப்புறம் பேப்பர் இல்லன்றீங்க, நிஜமாலே இல்லையா அப்படின்னு கேக்குறாரு அவரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, பேப்பர்லாம் இருக்கு, ஆனா அதெல்லாம் யாரும் அடுக்கி தர்றதுங்க, அதான் சார் இருக்காரு வீட்டுல, சார் எதுனா ஹெல்ப் பண்ண மாட்டாரா அப்படின்னு கேக்குறாங்க. சார் ஹெல்ப் பண்ணிட்டாலும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சதீஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, என்ன உங்க பேச்சுல ஏன் தலை உருளுது அப்படின்னு கேக்குறாரு. நம்ம வீட்டுக்கு அடிக்காரத்துக்கு பேட்டரி மாத்துவாரா சார்ன்னு கேட்டாரு. மாத்துவாருன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போறாங்க. எவ்வளவு வேலை இருக்கு, எனக்கு யாருன்னா ஒருத்தராது ஹெல்ப் பண்றீங்களா, நான் தனியா எவ்வளவு வேலை தான் செய்யறது, வேலைக்காரி வேற இல்ல அப்படின்னு புலம்பிட்டே போறாங்க. நீங்க இன்னைக்கு லீவ் தானே, நீங்க எதனா பண்ணலாம்ல. அதுக்கு அவர் சொல்றாரு, லீவ்லாம் இல்ல, ஆபீஸுக்கு போகணும். சரி என்னதான் பண்ணணும் உனக்கு, இப்ப என்ன வீடு பெருக்கணுமா அப்படின்றாரு. இல்ல அந்த டேபிள்ல இருக்கு பாருங்க போஸ்ட் கார்டுலாம், அதெல்லாம் கொஞ்சம் அடிக்க வைங்க, அதே போதும் அப்படின்றாங்க. அவரு அந்த டேபிள்ல இருக்க போஸ்ட் கார்டுலாம் அடிக்க வச்சுட்டு அவங்க மனைவி பக்கத்துல போய் உட்காந்து கேட்கிறாரு, என்னதான் உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க, இல்ல எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க சுத்தி, இது இல்லாம எக்கச்சக்க பாத்திரம் இருக்கு, எக்கச்சக்க துணி இருக்கு துவைக்கிறதுக்கு, அதுதான் இருக்கிறதுலே 2 பெரிய வேலைங்க அப்படின்றாங்க. எவ்வளவு துணி துவைப்ப ஒரு நாளைக்கு, ஒரு 6 துணி இருக்குமா அப்படின்றாரு அவரு. 6 18 துணி துவைக்கிறேன் நானுன்னு சொல்லிட்டு லைனா லிஸ்ட் சொல்றாங்க நம்ம சாவித்ரி. ஓ இவ்வளவு இருக்கா, அப்ப அது ஏன் நீ இன்ஸ்டால்மெண்ட்ல பண்ணக்கூடாது அப்படின்னு கேக்குறாரு சதீஷ். இன்ஸ்டால்மெண்ட்ல பண்ண போய் தான் இந்த நிலைமை. நம்ம யூஸ்வலா என்ன பண்ணுவோம், துணி கூடையில எடுத்து துணி போட்டு வச்சுட்டு கடைசியில வேலைக்காரியை கூப்பிட்டு அதை துவைச்சிரு அப்படின்னும். அவளும் சேர்த்து வச்ச துணியெல்லாம் துவைப்பா. இப்ப வேலைக்காரி வரல, 50 துணிக்கு மேல இருக்கு, நான் எப்படி துவைக்கிறது இப்போ, இல்ல சாமா வேற விளக்கணும், நீங்களும் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, திரும்ப புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க புலம்புனாலும் ஒரு செல்லமான கோபத்தோட தான் புலம்புறாங்களே ஒழிய என்னடா இதுன்னு ஒரு விரக்தியிலயோ ஒரு கோபத்திலயோ புலம்புற மாதிரியோ திட்டுற மாதிரியோ இல்ல. ஓ இதான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போன் எடுக்கிறாரு. சங்கர் எம்போரியம் கால் பண்றாலோ, வாஷிங் மிஷின் என்ன பிரைஸ் வரும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு போனுக்கு ஆப்போசிட்ல சொல்றாங்க, பிரைஸ் எல்லாம் விடுங்க சார், நான் ஃபர்ஸ்ட் வீட்டுல ஒரு சேல்ஸ் பர்சன் அனுப்புறேன், அவர் எல்லா டெமோவும் கொடுப்பாரு உங்களுக்கு, அதுக்கப்புறமா பிரைஸை பாத்துக்கலாம், நீங்க இத்தனைக்கும் டவுன் பேமெண்ட் 600 ரூபா பண்ணா போதும், நம்ம இன்ஸ்டால்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்கு 36 மாசத்துக்கு அப்படின்னு அவர் இழுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சதீஷ் போன்ல இல்ல அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் ஒன்ஸ் பேமெண்டா டவுன் பேமெண்ட் பண்ணிடுறேன், இருக்கிறதுலே டாப் குவாலிட்டி வாஷிங் மிஷினா வீட்டுக்கு கொண்டு இறக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாரு. ஓகே இப்போ உன்னுடைய ப்ராப்ளம் சால்வ், அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்றாரு. நான் உங்ககிட்ட வாஷிங் மிஷின் நான் கேட்டேன், எனக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க தானே கேட்டேன் அப்படின்றாரு. இருக்கட்டும் சாவித்ரி, நீயே எவ்வளவு வேலை தான் பாப்பா பாவம் தனியா அப்படின்றாரு. இருந்தாலும் இவ்வளவு காசு குத்தி இப்ப எதுக்கு வாஷிங் மிஷின்லாம் அப்படின்றாங்க. அதுல என்ன இருக்கு, உனக்கு யூஸ் ஆனா சரி, உனக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சா சரி, இந்த முறை எப்படியாச்சும் நான் வெக்கேஷனுக்கு பிளான் பண்ணிடுறேன், எப்ப பார்த்தாலும் கட் ஆகுது, இந்த வேலை தான் தொல்லையா இருக்கு அப்படின்றாரு. அதுக்கு என்னங்க பண்றது, வேலை முக்கியம் இல்லையா அப்படின்றாங்க அவங்க ஒய்ஃப் ரொம்ப ஜென்யூனா. அதுக்கு சதீஷ் சொல்றாரு, வேலை கிடக்குது என்ன விடு, நீ இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிய தனியா, உனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணா, இந்த முறை எப்படின்னா நம்ம வெக்கேஷனுக்கு போயிடுறோம் அப்படின்னு சொல்றாரு. சாவித்ரிக்கு இதை கேட்டோன்னே உச்சி குளிர்ந்து போயிடுச்சு. அதாவது அவங்க வெக்கேஷனுக்கு கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொன்னது பெருசா தெரியல அவங்களுக்கு, நம்ம மேல நம்ம கணவர் இவ்வளவு அக்கறையா இருக்காரு அப்படின்னு சொல்றது பெருசா தெரியுது. ஆனாலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வாஷிங் மிஷின்லாம் எனக்கு எதுக்கு, வாஷிங் மிஷின் எனக்கு ஹேண்டில் பண்ண கூட தெரியாது, ஆப்ரேட் பண்ண கூட தெரியாது அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க மக சொல்றா, கத்துக்கோமா, அதான் சேல்ஸ் பர்சன் வரால, அவகிட்ட கேட்டு கத்துக்கோ அப்படின்றா. ஏன் நீ கத்துக்கோ, ஐயா நமக்கு வாஷிங் மிஷின்லாம் இல்லம்மா, நமக்கு கம்ப்யூட்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ உள்ள போயிடுறா. இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறப்போ, நீ ஏன் உன்னை பத்தி கேர் எடுத்துக்கவே மாட்ற, உன் அப்பியரன்ஸ் கூட உனக்கு பெருசா தெரியவே இல்லை, நீ பாட்டுக்கு இருக்க பாரு, கொஞ்சம் டை அடிச்சு பியூட்டி பார்லர் போய் கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உன்னை நம்ம பொண்ணோட அக்கான்னு கூட சொல்லுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சாவித்ரி கேட்கறாங்க, நான் யாருக்காக மேக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னா, எனக்காக பண்ணிக்கோ,
ஏன் நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டா தான் என் மேலே அன்பாக இருப்பீங்களா? அப்போ என்னோட உருவத்துக்கு தான் அன்பு வச்சிருக்கீங்களா, அப்பியரன்ஸ் தான் அன்பு வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அவர். இதுக்கு நடுவில் ஃபோன் வருது சதீஷ்க்கு. ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. பேசிட்டு நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், நான் ஆஃபீஸ் கூப்பிட்றாங்க, ஈவினிங் வெயிட் பண்ணாதீங்க, சேல்ஸ் பர்சன் வந்து அவர்கிட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கோ, நான் வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. கரெக்டாக அதே மாதிரி வாஷிங் மிஷின் சேல்ஸ் பர்சன் உள்ள வராரு. அவர் வீட்டுக்குள்ள வரப்பவே கேட்டே வராரு, இந்த நாய் கடிக்குமா, கொஞ்சம் கட்டி போட்டுருங்களேன். யூஸ்வலா பாத்தீங்கன்னா நான் ஒரு டாக் லவர், இருந்தாலும் இந்த நாய் கட்டி போட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள வராரு. உள்ள வந்துட்டு வாஷிங் மிஷினை பத்தி எல்லா டீடைல்ஸும் சொல்றாரு, எல்லா ஸ்பெசிஃபிகேஷன், அந்த காலத்துல இருந்த பெரிய வாஷிங் மிஷின் இதுதான் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு ரேட்டுன்னு அவங்க கேட்கறாங்க. 15,000 ரூபான்றாரு. அந்த காலகட்டத்துக்கு அது ரொம்ப பெரிய ரேட்டா தான் இருந்திருக்கு. அழகா எல்லாத்தையும் டெமோ பண்ணி துணியை துவைச்சு காய வச்சு அந்த ட்ரையர்ல இருந்து எடுத்து இதை பாத்தீங்களா உலர்ந்து போய் தான் வெளியே வரும், ஒன்றும் இல்லை, எடுத்து இப்படி 2 குலுக்கி நம்மளே மேலே போட்டே போயிடலாம் அவ்வளோதான் அப்படின்றாரு. எல்லாத்தையும் கற்றுக்குறாங்க நம்ம சாவித்திரி. அன்னைக்கு ரிட்டர்ன் வரார் கணவர் சதீஷ் வீட்டுக்கு. ரிட்டர்ன் வரப்போ பார்த்தா சாவித்திரியோட கற்றுக்கொண்ட மேன்மையெல்லாம் அப்போ தெரியுது. என்ன அப்படின்னா இருக்கிற துணி எல்லாத்தையும் துவைச்சு போட்டு வீட்டு ஃபுல்லாக காய வச்சுட்டு இருக்காங்க. உள்ள வரப்பே சிரிச்சுட்டே சொல்லிட்டே வராரு, டெக்னாலஜி ஒருத்தவங்களோட வீட்டு வேலை எவ்வளோ ஈஸியாகுது பாத்தியா, சொல்லு சாவித்திரி, அடுத்து உனக்கு என்ன வேணும், டிஷ் வாஷர் வேணுமா, சப்பாத்தி மேக்கர் வேணுமா, உனக்கு தெரியுமா இப்போ எல்லாமே இன்ஸ்டன்ட்டாக வந்துருச்சான், இட்லி மாவு கூட இன்ஸ்டன்ட்டாக கிடைக்குதான் பார்த்துக்கேன் அப்படின்றாரு. எனக்கு அதெல்லாம் வேணாங்க, நீங்க சொன்னதே போதும், எனக்கு 700 வேலையை இழுத்து போட்டு செய்வேன் நான் இதுக்குனே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பரஸ்பர அன்பு அங்க வந்து நடக்குது. 15 வருஷம் ஆயிடுச்சு, அப்ப பார்த்தா மாதிரி இப்போ இருக்கிற எனக்கு ஒரு கிஸ் கூட அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் கேட்க, இருங்க எல்லா துணியும் துவைச்சு போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெக்கப்பட்டு போறாங்க. போயிட்டு அன்னைக்கு அவர் கழட்டி போட்ட அந்த சட்டையை எடுத்துட்டு துவைக்கிறதுக்கு எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வரப்போ பார்த்தா அந்த சட்டையில வித்தியாசமா ஏதோ ஒன்று இருக்கு. பார்த்தா வேற ஒரு சென்ட் இருக்கு. இந்த சென்ட், இந்த பெர்ஃப்யூம் நம்ம வீட்டுல இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதோட கதை முடியுது. இந்த கதையை நீங்க கேட்கறப்போ இந்த கதையோட முடிவு எப்படி இருக்கோ நீங்க எதிர்பார்த்தீங்க? நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்ததா முடிவு, இல்ல வேற மாதிரி இருந்ததா? உங்களுடைய கருத்தை எனக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய கதைகளும் இன்னும் நிறைய புத்தகங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலோடைய எல்லா வீடியோஸும் தவறாம பார்க்க அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் புத்தகம் படிச்ச சுஜாதாவோட இன்னொரு அற்புதமான சிறுகதையை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம தரலாம். இந்த மாதிரி நம்ம வேற சில புத்தகங்கள் வேற கதைகள்லாம் சொல்லலாமே அப்படின்னு உங்களுக்கு எதனா கருத்துக்கள் இருந்தால் அதையும் எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதையும் நான் படிச்சுட்டு போட ட்ரை பண்ணுறேன். இன்னொரு கதையோட இன்னொரு புத்தகத்தோட இன்னொரு வித்தியாசமான கான்செப்டோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்து. பை பை.